சார் நம்ம கெட்வெல்லை பொறுத்த வரைக்கும் எந்த ஏஜ் குரூப் பீப்புள் சார் வரலாம்? எல்லா ஏஜ் குரூப்பும் வரலாமா இல்லை குறிப்பிட்ட ஏஜ் குரூப் மட்டும் வரணுமா? பொதுவாகவே ரிஹாபிலேஷன் சென்டர்னாலே நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா ஓல்ட் ஏஜ் பீப்புளுக்கான ட்ரீட்மெண்ட் ஏரியான்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. நம்ம கெட்வெல் ரிஹாபிலேஷன் சென்டரை பொறுத்தளவில் ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரி, ஏதாவது விளையாட்டுலாம் ஏற்படக்கூடிய காயங்கள், அதனால் வரக்கூடிய லிகமெண்ட் இன்ஜுரி, ஸ்ட்ரெயின் இந்த மாதிரி கேசஸ்க்கையும் நம்மளுடைய கெட்வெல்ல வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம். இதை தவிர பொருளாங்கடா ஒரு ஒர்க்கர் இருக்காங்க, அவங்க வந்து கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர்லாம் இருக்கலாம், அவங்களுக்கு நெக் பெயின் இருக்கலாம், அல்லது ஹேண்டில் ப்ராப்ளம் இருக்கும், ஏன்னா மவுஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறனால மணிக்கட்டில் வந்து ப்ராப்ளம் இருக்கும், பெயின் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கேசஸ்ஸு. இதை தவிர போஸ்ட் ஆப் ரிகாம்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் ஆக்சிடென்ட் ஆகியோ அல்லது கீழே விழுந்தோ ஃப்ராக்சர் ஆகிருக்கும். அந்த போஸ்ட் ஆப் ரிஹாபிலிட்டேஷன் சென்டருக்குமே நம்ம கெட்வெல்ல வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். இந்த மாதிரி சர்வீஸ் தேவைப்படுற எல்லா ஏஜ் குரூப் பீப்புளுமே கெட்வெல்ல கான்டாக்ட் பண்ணலாம்.